இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, எனக்கே யோசிக்கும் போது நல்லா இருந்துச்சு. இது எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஃபேமஸாக செய்வாங்க. ஐ மீன் ஹேர்ஸ்லாம் பிடிக்கும். நான் அது ரொம்ப சாப்பிட மாட்டேன். ஷின்சான்லாம் பார்க்கும்போது அவன் கேரமல் புட்டிங் அவன் ரொம்ப சாப்பிடுவான்ல, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து புட்டிங் சாப்பிடணும் சார். நம்ம நார்மல் சாதம் மாதிரி கடிச்சுலாம் சாப்பிட வேண்டாமா, ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கனால அப்படியே நம்ம 11 மணிக்கு ஒரு தவறு பண்ணோம் பார்த்தீங்களா. வெல்கம் பேக் டு our channel. நான் பேர் ஜெனிஃபர். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து 24 hours மில்க் சேலஞ்ச் வந்து பண்ண போறோம். இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. சோ மில்க் குடிக்கிறது மட்டும், அதாவது காலையில இருந்து நைட் வரைக்கும் நம்ம பால் மட்டும் மில்க மட்டும் குடிக்க போறோம் அப்படின்றது கண்டென்ட் கிடையாது. மில்க் வச்சு செய்யற ஃபுட் எல்லாம் செஞ்சோ இல்லனா வாங்கியோ சாப்பிடுறது தான் வந்து இந்த ஃபுல் வீடியோ இருக்க போகுது. சோ 24 hours மில்க் ப்ராடக்ட்ஸ், இட்ஸ் நாட் டைரி ப்ராடக்ட்ஸ், பட் மில்க் டாமினண்டா இருக்க ஃபுட்டு சாப்பிட போறோம். எனக்கு பயங்கரமா கன்ஃபியூசிங்கா இருக்கு. இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கு புரியல எப்படி எவ்வளவு போரிங்கா இருக்கும். நான் காலையிலயும் வந்து பால் குடிக்கிறேன், அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் ஈவினிங் எல்லாத்துலயும் வந்து நான் வந்து மில்க் மட்டும் குடிக்கிறதுல என்ன கண்டென்ட் அப்படின்னு போய் பார்த்தா அந்த சேலஞ்ச் அப்படி ஒர்க் ஆகுறது இல்லை. ஹிந்தியில பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய மில்க் டாமினன்ஸா இருக்கிற ஃபுட், அதாவது பால்கோவா, ஸோ ஃபுல்லாக பாலில் செய்யறது, அதாவது பால் தானே மெயின் இன்கிரீடியன்ட். ஸோ அந்த மாதிரி மெயின் இன்கிரீடியன்ட் வந்து மில்கா இருக்கிற ஃபுட் தான் சாப்பிட போறோம். ஆனா இது புதுசா இருக்கு. ஹோப்ஃபுல்லி இப்போ வந்து புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம ஜெனி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பேங்க் பெஸ்ட் பண்ணுங்க. அப்போ நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன கலர்ல வந்து ஃபுட் சாப்பிடலாம் செய்யலாம் அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ்ல ஹார்ட், நம்மகிட்ட ஹார்ட் எமோஜி இருக்கும்ல, ஸோ அந்த கலர் இப்போ ரெட் கலர் ஃபுட் சேலஞ்சா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஒயிட் கலர் ஃபுட் சேலஞ்ச், அது ஒயிட் இப்போ மில்க் பண்ணிட்டோம்ல, ஸோ ஆரஞ்சு கலர் ஃபுட்னா ஆரஞ்சு ஹார்ட், இந்த மாதிரி ஹார்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ்ல போடுங்க. ஸோ என்ன கலர் ஹார்ட் வந்து நிறைய இருக்கோ அந்த கலர் ஃபுட் சேலஞ்சா நெக்ஸ்ட் நம்ம பண்ண போறோம். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல, எனக்கே யோசிக்கும் போது நல்லா இருந்துச்சு. எல்லாம் டெக்னாலஜி. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா நம்மளுக்கும் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், உங்களுக்கும் வந்து இந்த கலர் வேணும் அப்படின்னு கமெண்ட் போடுறதுக்கும் ஜாலியா இருக்கும். ஸோ அதை பண்ணுங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்ட்ரோலே வந்து நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ இது வந்து 24 hours மில்க் சேலஞ்சுன்றனால ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க் குடிச்சிடலாம் அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ அப்படியே சப்ஸ்கிரைப், லைக், ஷேர்லாம் சொல்லணும்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இப்போ இந்த ஒரு கிளாஸ் ஆஃப் பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காலையில் சாப்பாடுறதுக்கு போகலாம். அதுவும் போயிட்டு தான் நம்ம ரெடி பண்ணோம். ஸோ அதுக்கு கொஞ்சம் எனர்ஜி தெம்பா, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. மணி பார்த்தீர்கள் என்றால் 10:30. சாப்பிட்டுடுறேன். இப்போவே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சிடலாம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து செஞ்சாச்சு. ஸோ இது பேர் ஆக்சுவலாக வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தான், பட் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் மாதிரி நம்ம பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். லைக் மில்க் அண்ட் எக் மட்டும் ஆட் பண்ணி. இது எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஃபேமஸாக செய்வாங்க. ஐ மீன் ஹேர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் அது ரொம்ப சாப்பிட மாட்டேன், எனக்கு என்னன்னு தெரியல, அது எனக்கு அவ்வளோ பிடிக்காது. பட் இன்னைக்கு வந்து மார்னிங் மில்க் டாமினன்ஸாக இருக்க பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் இந்த சாக்கோஸா அந்த மாதிரி வந்துச்சு. சரி, அந்த மாதிரி பண்ணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு பார்க்கும்போது நெக்ஸ்ட் வந்து இந்த கைண்ட் ஆஃப் எக், இது வேணும்னா மில்க் பிரெட் மாதிரி தான். இதோட நேம் வந்து எக் ஆட் பண்ணாலும் மில்க் பிரெட் தான். ஸோ அதனால் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கோம். இப்போ இதை சாப்பிட்டுடலாம். இது எக்கு போட்டிருக்கனாலே எனக்கு தெரியல, எனக்கு இது பிடிக்காது. சோலி முடிச்சு. பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், ஏன்னா சக்கரை ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். ஸோ இதோட காலையில் சாப்பாடை வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சொன்ன மாதிரி எனக்கு அவ்வளோ பிடிக்கல. எங்கள் அம்மாவே சொன்னாங்க, நான் ஒரு 3 hours செஞ்சு தரவா, காலையிலே எப்படி 2 சாப்பிட்டா எப்படி 10 அப்படின்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக, எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடுனா கடகான்னு சாப்பிட்ருவேன். பட் கஷ்டப்பட்டு இதுக்கு 3 சாப்பிடணும்னு சொல்லிட்டு நான் 2 ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். ஃபுல்லு நடிப்பு. ஏன் இது எனக்கு பிடிக்கலாம் தெரியல. பட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆர்டர் போடணும். சொன்ன மாதிரி ஆல்ரெடி காலையில் வந்து லேட் பண்ணிட்டேன். சிறப்பான ஆள் நீ. ஸோ இதோட 11 o'clock முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு நம்ம தான் செய்யணும். பட் 11 o'clock வந்து ஆர்டர் பண்ணி அது டெலிவரி ஆகி அதுக்கப்புறம் தான் நம்மளால் சாப்பிட முடியும். மேபி ஒரு 12 o'clock ஆகிடுன்னு நினைக்கிறேன். பிரஞ்சு 12 மணிக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிரஞ்ச் வந்து வந்ததுக்கப்புறம் பிரஞ்ச் அப்போ வந்து மீட் பண்ணுறேன். ஸோ 11 o'clock பிரஞ்ச் வந்து நம்மளுக்கு டெலிவரி ஆகிடுச்சு. நினச்சதை விட கொஞ்சம் ஓகேயான டைமில் தான் வந்திருக்கு. வாட் சர்ப்ரைஸ். ஸோ இட் இஸ் அ மில்க் புட்டிங். ஆக்சுவலாக வந்து நான் வந்து இன்ட்ரோவில் சொல்லியிருந்தேன்ல பால்கோவா, எனக்கு அதுலேருந்து பால்கோவா சாப்பிடும் போல இருக்கு. சரி, ஓகே பால்கோவா ஆர்டர் போடலாம், எல்லாம் போய் வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த ஜிகிள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு இந்த மில்க் புட்டிங் ரொம்ப நாளாக எனக்கு அந்த ஆசை, இந்த புட்டிங் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. ஷின்சான்லாம் பார்க்கும்போது அவன் கேரமல் புட்டிங் அவன் ரொம்ப சாப்பிடுவான்ல, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த புட்டிங் சாப்பிட்ணும் சார். சரி, ஓகே நம்ம மில்க் புட்டிங் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன், கிடச்சிது. ஸோ அதனால் இப்போது
கச்சக் கச்சக் மில்க் புடிங் தான் சாப்பிட போறோம். சாப்பிடுறேன். A few moments later. ரொம்ப சுமாரா இருக்கு. ஆசையா ஹையர் எக்ஸ்பெக்டேஷனோட வாங்கினேன். சம்டைம்ஸ் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஹர்ட்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்டா போய் எமோஷன் ஆற நீ? ஏன் எமோஷன் ஆற நீ? எதிர்பார்த்ததுக்கு இந்த டேஸ்ட் தான் கிடைச்சதான் இருக்கு. நான் இந்த ஃபுட்டுக்கு நான் ரேட் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு 4-10க்கு ஒரு 4 தான் கொடுப்பேன். எனக்கு சுத்தமா அதாவது நான்லாம் வந்து பால் டைரி ஐட்டம்ஸ், பால், மில்க், டீ, காஃபி எதுவுமே வந்து வேணாம்னு சொல்ல மாட்டேன். எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றேன். சில பேர் எனக்கு தெரிஞ்ச சில பேர் வந்து பாலே பிடிக்காது. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட். அவங்களுக்குலாம் இதை கொடுத்தாங்கன்னா எப்படி சாப்பிட்டு எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா பால் சாப்பிட்ற எனக்கே வந்து எப்படி இதை சாப்பிட்டு முடிக்கிறதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் யாருமே சாப்பிடவும் மாட்டாங்களா, நம்ம வேற காசு போட்டு வாங்கிட்டு நம்ம தான் காலி பண்ணோன்ட்டு கஷ்டப்பட்டு சாப்பிட்டு முடிச்சேன். ஐயோ வெறுத்துட்டேன். ஸோ இந்த மில்க் புட்டிங்லாம் உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா பெரிய விஷயம் தான். நான் வாங்கின கடை டேஸ்ட் எனக்கு பிடிக்கலான்னு எனக்கு தெரியல. பட் ஐ ஹேட் இட் ஸோ மச். இந்த 2 வாய் 3 வாய் சாப்பிடும் போதெல்லாம் ஐயோ காலியாயிடணும்னு சொல்லிட்டு சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆச்சு. ஓகே, எனிவே ஸோ அதுக்கப்புறம் மதியானம் சாப்பாடு போய் செய்யணும். செஞ்சுட்டு மதியானம் நான் என்ன தான் செய்வேன், மில்க்குன்னா உங்களுக்கு மதியானத்துக்கு என்ன தோணுது, என்ன செய்வேன்ற ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். நான் போயிட்டு இப்போ செஞ்சுட்டு லஞ்ச் அப்போ உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பால் சாதம். குழந்தையாக இருக்கும் போது என்னோட ஃபேவரட் சாப்பாடு வந்து ஆக்சுவலி இந்த பால் சாதம். பட் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில. பால் சாதம் ஏன் மஞ்சளாக இருக்குது அப்படின்னா எங்கள் அம்மா யூடியூப்பை பார்த்து அந்த மேலே தாளிச்சு ஊற்ற சொன்னாங்க போல கீழே. அப்படியே தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சு ஊற்றுறதுனால அப்படி இருக்கு. தமாசு. பட் நீங்கள் நம்ம இப்படி கிளறி விட்டோம் அப்படின்னா ஒயிட் மிக்ஸ் வந்து நீ கேமராவில் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன்னு காமிச்சிட்டு மிக்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணிருந்தேன். ஸோ எத்தனையோ வருடங்கள் ஆயிடுச்சு. ரொம்ப சின்ன வயசில் சாப்பிட்டது நான். ஆர்வமாக இருக்குது, ஏன்னு தெரியல. குழந்தையா இருக்கும்போது சாப்பிட்ற சாப்பாடுக்குலாம் இப்போ ஆசை வருது. எனக்கு லைட்டாக பார்க்க பொங்கல் மாதிரி இருக்கு. சாப்பிடுவோம். லைட்டாக தயிர் சாதம் புளிக்காமல் இருந்தால் எப்படி இருக்குமா அந்த மாதிரி. ஆமாம், அதெல்லாம் பால். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. நைஸ், நல்லா இருக்கு. ஸோ இதோட ஆஃப்டர்நூன் லஞ்சும் நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. எனக்கு ஆக்சுவலி பால் சாதம் சாப்பிடும்போது எப்படி இருந்துச்சா ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நம்ம நார்மல் சாதம் மாதிரி கடிச்சுலாம் சாப்பிட வேணாமா, ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கனால அப்படியே குழந்தைங்களாம் சாப்பிட்ற அப்படியே கடக்கு முளிங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஈஸியாக இருந்தது. ஸோ நைஸ், பால் சாதம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இதுக்கப்புறம் சும்மா எதுவுமே சாப்பாடு இல்லை, எதுவும் சாப்பிட பிடிக்கலான்னு சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த இவ்வளோ பெரிய வயசானாலும் சாப்பிட்றதுக்கு வந்து ஏதோ டேஸ்ட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருக்குது. ஸோ தட் ஈவினிங் ஸ்நாக், என்ன ஸ்நாக், ஆனால் ஈவினிங்கும் செய்யணும் அப்படின்ற முடிவில் ரொம்ப குறிக்கோளோடு இருக்கேன். ஸோ ஈவினிங்கும் வீட்டில் ஏதாவது செஞ்சு அதை சாப்பிடும் போது உங்களுக்கு மீட் பண்ணுறேன். ஸோ இப்போ ஈவினிங் ஸ்நாக் சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ டீ, காஃபி எல்லாமே வந்து மில்க் ஓரியன்ட் தான். பட் நாங்கள் வந்து சாதாரணமான ஆளுங்கள், நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமான ஆளுங்க. அதனால பால் வச்சு ஏதோ ஒரு ஸ்வீட் லைக் பால்கோவா ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்றதான் எங்களோட பிளானு. அண்ட் வி எண்டட் அப் பால் கொழுக்கட்டை. ரொம்ப வருஷம் ஆச்சு, எனக்கு ரொம்ப ஆசை. ஸ்கூல் டைமில் என்னோட ஃப்ரெண்டு கொண்டு வருவாள். அப்போ சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் ரொம்ப செய்ய மாட்டோம். அதை நாங்கள் அதெல்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற ஒரு டிஷ் கிடையாது. இப்போ கேசரி, அல்வா கூட இல்லை, கேசரி தான் அடிக்கடி. எந்த வீட்டினாலும் கேசரி, பாயாசம், எந்த ஃபங்க்ஷன்னாலும். மற்ற எந்த ஸ்வீட்டும் நம்ம செய்ய மாட்டோம்ல. ஸோ அதனால் இந்த வாட்டி பாயாசம், நிறைய பால், அதுக்கப்புறம் வந்து இந்த பால் கொழுக்கட்டை. இன்றைக்காவது இந்த வீடியோக்காவது பால் கொழுக்கட்டை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசையில் பால் கொழுக்கட்டை செஞ்சு எங்கள் அம்மா கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். செம ஸ்மெல்லு. நைஸ். ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வேற சூப்பர். சாப்பிட்டுட்டேன். ஸோ அதோட ஈவினிங் ஸ்நாக் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் வரைக்கும் உங்கள் வீட்லேயும் பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்ததுலாம் வீட்டில் உங்கள் அம்மாங்களை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி ஒரு வாட்டி கேட்டால் செய்யுங்க. உங்களுக்கு ஒரு வயசாயிடுச்சு, நம்மளே குக் பண்ணுற வயசாயிடுச்சு, நீங்களே கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கிறது. இதுக்கப்புறம் நைட் சாப்பாடு நான் தான் செய்யணும். என்னோட ஃபேவரட்டான டிஷ்ஷை நான் வந்து செய்ய போகிறேன். அது என்ன அப்படின்றது செஞ்சுட்டு வந்து உங்களுக்கு காட்டினதுக்கப்புறம் தெரியும்.
ஸோ ஈவினிங் டின்னர் நைட் டின்னர் அப்போ வந்து மீட் பண்ணுறேன். நைட்டு டின்னருக்கு நான் வந்து செஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மில்க் மேகி. ஸோ மில்க் மேகி வந்து ஒரு டைமில் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. அதை பார்த்து எனக்கு ரொம்ப செய்யணும்னு ஆசையில் நான் செஞ்சேன். ஏன்னா மேகி வந்து சாப்பிட்டு கொஞ்சம் வெறுத்து போச்சு. அதனால் நான் மேகியில் இப்போல்லாம் வந்து கொரியன் மேகி, அப்புறம் கார்லிக் ஆயில் மேகி, இந்த மாதிரி புதுசாக தான் செஞ்சு சாப்பிட்டுருக்கேன். ஒரே மாதிரி டிப்பிக்கல் 2 minutes மேகி நான் சாப்பிட்றதில்ல. ஓ அப்படியா விஷயம். ஸோ இந்த மில்க் மேகியும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இது அன்ஹெல்தி. ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இது வந்து ஆசைக்கு நீங்கள் ஒரு மாதத்துக்கோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்னா சாப்பிடுங்க. ஏன்னா பட்டரு மில்க் மேகி அன்ஹெல்தி. ஸோ நம்ம நிறைய இது பண்ணோன்னா அது இட்ஸ் நாட் குட் ஃபார் ஹெல்த். நான் ரொம்ப அடிக்கடிலாம் சாப்பிட மாட்டேன். ஆனால் எப்பயாவது ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா நான் இதான் சாப்பிடுவேன். இன்றைக்கி ரொம்ப கலர் அதிகமாகிடுச்சு. என்னோட காஷ்மீரி சில்லி வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இல்லைனா இவ்வளோ கலரில் இருக்காது, ஒரு மாதிரி சட்டிலான ஒரு மஞ்சள் கலரில் தான் இருக்கும். பால்லேயே செய்கிறனால டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டுறேன். இது வந்து நான் சொல்லி ஷர்மியா அவனோட சேனலில் செஞ்சு போட்டிருப்பா. நம்ம எல்லாருக்குமே இது கொஞ்சம் மாதிரி ஃபேவரட்டான டிஷ்ஷாக மாறிடும். ஒரு வாட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். பட் டோன்ட் கெட் அடிக்டட். அடிக்கடி சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. இதை நான் சாப்பிட்டுடுறேன். சூப்பராக இருக்கும்டா, செம்மையாக இருக்கு. பா வேற லெவல் டேஸ்ட். ஆனால் அன்ஹெல்தினால அடிக்கடி சாப்பிடக்கூடாது, அதான் பிரச்சனை. ஆக்சுவலி நான் வந்து ஜிமிக்கி போட்டிருந்தேன். இந்த மாதிரி தான் தலையை ஆட்டி ஆட்டி பேசுவேன். ஒரு காலத்தில் ஜிமிக்கி மட்டும்தான் கம்மலாக போடுவேன். எனக்கு என்னவோ அவ்வளோ பிடிக்கும். அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, வயசாயிடுச்சு, குட்டி குட்டி கம்மல் போட ஆரம்பிச்சிட்டேன். அப்பா சாப்பிட்டது எப்போ வருது. ஸோ இன்னையோட மில்க் ஃபுட் சேலஞ்ச் வந்து செம சூப்பராக போச்சு. நான் ஓரளவுக்கு நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம்னா சொல்லலாம். அந்த நம்ம 11 மணிக்கு ஒரு தவறு பண்ணோம் பார்த்தீங்களா, புட்டிங் சாப்பிட்றோன்னு ஆசைப்பட்டது. அதை தவிர மற்ற எல்லாமே ஒரு குட் டிசிஷன் தான். அந்த மில்க்குக்கு பதிலாக கூட நான் சும்மா ஒரு காஃபியோ டீயோ வந்து குடிச்சிருந்தா கூட காசும் வேஸ்ட்டாக இருக்காது, நம்மளுக்கு டேஸ்ட்டும் வந்து நல்லா இருந்திருக்கும். என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். பட் ஃபைன், நம்ம வாழ்க்கையில் அப்பப்போ தவறுதல் செய்யறது கரெக்ட். தவறு செய்கிறது வழக்கம் தானே. ஸோ அதனால அது அப்படி ஆகிப்போச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மில்க் பேஸ்டாக வேறு ஏதாவது உங்களுக்கு என்னதான் புதுசாக வந்து ஃபுட் ஐடியாஸ்லாம் தோணுதோ அதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஆக்சுவலி பிடிச்சிருக்கு. நார்மலாக ஃபுட் கலரு, அதுக்கப்புறம் கலர் ஃபுட் சேலஞ்ச் தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். வேறு என்ன சேலஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம்? ஃபுட்டை வச்சு கலர் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஷேப் ஃபுட் சேலஞ்ச், இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக புதுசாக நம்ம நிறைய யோசிச்சு இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு தோன்ற மாதிரி கண்டென்ட்லாம் நிறைய கொடுங்க. நான் ஜாலியாக பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து என்டர்டெயின் ஆக. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து வீடியோ பிடிச்சா மறக்காம சரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ப்ரெஸ் பண்ணால் அப்போ நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸை ஷேர் பண்ணி மில்க் ஃபுட்டில் இந்த ஐட்டம்லாம் இருக்குது வேணும் ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பை பாய்.